ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் 6, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை 2. எல்லா புகழும் இறைவனுக்கு. சேமுஜா ஒன்லி ஃபார் சேல்ஸ், அதாவது 2021 பக்ரீத் சேல்ஸ்க்கு கடைகள் அவைலபிள். வேணுன்றவங்க நம்ம சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒன்லி சேல்ஸ் மட்டும்தான் நம்ம சேனலில் வரும். அது ஆடு மாடு கோழி நாய் எது வேணாலும் இருக்கும். ஸோ சேல்ஸ்க்கான சேனல் இது, மொழிப்பலசோட சேல்ஸ் சேனல் இது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கு ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஃபேஸ்புக்கில் அதில் லிங்க் வந்து மொழிப்பலசோட தான் இருக்கும். ஃபேஸ்புக்கில் ஜஸ்ட்டு பேஜ் மட்டும்தான், பேஜ் வந்து மொழிப்பலசோட பேஜ் தான் இருக்கும். அதில் தான் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் சேனலில் தனியாகவே நம்ம செப்பரேட்டாக ஒன்லி ஃபார் சேல்ஸ் மட்டும். நீங்கள் மொழிப்பலசில் வந்து லிங்க்கில் பார்த்தீங்கன்னா இது வரும், நம்ம லிங்க்கில் உள்ளே போனால் நம்ம இந்த பேஜ் வரும். இது போக ப்ளேலிஸ்ட்டில் சேமுஜான்னு சொல்லி ப்ளேலிஸ்ட்டே கொடுத்துருப்போம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபுல்லாக பக்ரீத் சேல்ஸ் தான். இது ஃபுல்லாக புக்கிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இது அவைலபிள் ஒரு 15 ரூபா தரத்தில் இருக்குது. ஸோ இந்த வருஷம் பக்ரீத் சேல்ஸுக்கு கடைகள் அவைலபிள் இருக்குது. கொஞ்சம் பாதி முடிஞ்சு பாதி முடியாமல் ரெடியாக இருக்குது. வேணுன்றவங்க நம்ம சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், கடைகளை வாங்கிட்டு போங்க.